Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம சூப்பரான ப்ளூபெர்ரி மஃபின் ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். அது எப்படி பண்றதுங்கிறது பாத்துறலாம். 2 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கங்க, 1 கப் அளவுக்கு சக்கரை எடுத்துக்கங்க, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு salt எடுத்துக்கங்க. பேக்கிங் பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளவுதான் ட்ரை இன்கிரிடியன்ட் எல்லாம் நல்லா mix பண்ணி வச்சிரலாம். ப்ளூபெர்ரி பாத்தீங்கன்னா இம்யூனிட்டி சிஸ்டத்தை நல்லா பூஸ்ட் பண்ணுது. ஹார்ட்டுக்கு, பிபிக்கு, டயபெட்டிஸ்க்கு எல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்து லிக்விட் ஐட்டம்ஸ்க்குலாம் வந்து நம்ம தனியா ஒரு பவுல்ல வந்து 2 முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அது கூட வந்து 1/2 கப் அளவுக்கு மில்க், இது வந்து காச்சி ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற மில்க், அது கூட 1/3 கப் அளவுக்கு வெஜிடபிள் ஆயில், 1 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ், இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணிட்டு நம்ம ட்ரை இன்கிரிடியன்ட் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா நீங்க வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பாச்சுலா வச்சு கூட நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கட்டிலாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரோசன் ப்ளூபெர்ரிஸை வந்து நம்ம இது கூட நம்ம ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து ட்ரையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனா நீங்கள் வந்து அதில் வந்து மைதாவை லைட்டாக கோட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃப்ரோசனுங்கிறதுனால நம்மளுக்கு வந்து டக்குன்னு உடஞ்சி போகாது நம்ம பைண்ட் பண்ணும் போது. இப்போ இந்த டைமில் நம்ம மைக்ரோவனை ப்ரீஹீட் பண்ணிக்கிறோம். 180 டிகிரி செல்சியஸில் நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும் ப்ரீஹீட் ஆனோடனே. அடுத்து நம்ம வந்து கப் கேக் மோல்டெல்லாம் வச்சுட்டு அதில் வந்து மாவு பேட்டர்லாம் போட்டுட்டு அது மேலே வந்து சுகர் வந்து டாப்பிங் போட்டோம்னா நல்லா ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதை வந்து நம்ம 180 டிகிரியில் வந்து 25 to 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம்னா சூப்பரான ப்ளூபெர்ரி மஃபின் ரெடி ஆகிடும். டக்குன்னு ஈஸியாக ரெடியாக பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சரண்யா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.